கர்ப்ப காலத்தில் ஜீன்ஸ் அணியலாமா லெகிங்ஸ் அணியலாமா? ஸோ இந்த டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக கேட்டிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் அணியலாம். ஆனால் ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடிய லெகிங்ஸோ ஜீன்ஸோ கர்ப்ப காலத்தில் அணியறதை நான் அட்வைஸ் பண்ணுறதில்ல. டைட்டாக இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம வயிற்றில் அந்த ட்ரெஸ்ஸை போட்ட பிறகு ஒரு தழும்பு வருது, ஒரு மார்க் அந்த ட்ரெஸ்ஸால் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அந்த ட்ரெஸ் வந்து டைட்டாக இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர் கர்ப்ப காலத்தில். ஏன்னா ஸ்கின்னுக்கு நல்ல வென்டிலேஷன் தேவை. ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்குது, வென்டிலேஷன் இல்லை அப்படின்னா ஸ்கின் டிசீசஸ் வரதுக்கான வாய்ப்பாயிட்டு. இது ஜென்ரலாகவே எல்லாருக்குமே உள்ளது, பர்டிகுலர்லி ப்ரெக்னென்சிக்கு. அதுவும் லேட் ப்ரெக்னென்சியில் நீங்கள் ப்ரெக்னென்சி ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய பேண்ட்ஸு அந்த மாதிரி லெகிங்ஸ் அதை தான் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் இதை பற்றி சொல்கிறது என்ன அப்படின்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வரீங்கன்னா டெஃபினட்டாக லூஸ் பேண்ட்ஸ் இல்லை ஸ்கர்ட்ஸ் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much.